Assalamualaikum friends, welcome to our channel Ultra Ideas. Do subscribe, change your lifestyle. இன்னைக்கு நம்ம வீடியோல சூப்பரான சிக்கன் பிரியாணி எப்படி செய்யறதுன்னு பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம அதுக்கு யூஸ் பண்ற பிரியாணி மசாலாவை வீட்லயே எப்படி செய்யலாம் அப்படிங்கறதையும் பார்க்க போறோம். சோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஃபர்ஸ்ட் சிக்கன் பிரியாணி செய்யறதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி அதில் ஒரு பெரிய பாத்திரமா வச்சுக்கோங்க. அதில் வதக்குற அளவுக்கு எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. 2 ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கோங்க. நெய் நல்லா உருகுனதுக்கு அப்புறமா ஒரு பட்டை, 2 ஏலக்காய், 2 கிராம்பு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நறுக்கிய 4 வெங்காயத்தை அதில் ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயத்தோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கிளறி விடுங்க. இப்போ நல்லா பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போ 2 தக்காளி, 4 பச்சை மிளகாவை ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதெல்லாம் நல்லா வதங்கிருச்சு. இந்த டைமில் 5 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ கொஞ்சமாக கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கோங்க. 2 ஸ்பூன் மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது அரைவேர்க்காடாக வறுத்து வச்சுருக்க சிக்கனை இதில் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த சிக்கனை உப்புத்தூள், மிளகாய்த்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு வறுத்து வச்சது. இப்போது 2 பேக்கெட் தயிர் இதில் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ 1/2 கிலோ அரிசிக்கு 2.5 ஸ்பூன் பிரியாணி மசாலா அப்படிங்கிற அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. இந்த பிரியாணி மசாலாவை நம்ம எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்களையும் பார்த்துடலாம். கொத்தமல்லி 1/4 கிலோ, ஜாதிக்காய் 4, சாஜிரா 25 கிராம், மிளகு 75 கிராம், சீரகம் 50 கிராம், ஏலக்காய் 5 கிராம், சோம்பு 25 கிராம், பட்டை 13 கிராம், கிராம்பு 7.5 கிராம். இது எல்லாத்தையும் இந்த மாதிரி பெரிய தாம்பலத்தில் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. வீட்டில் ஸ்டார் பூ இருந்துச்சுன்னா அது 2 ஆட் பண்ணிக்கோங்க. அது அவசியம் இல்லை, அடிஷ்னல் தான். இது எல்லாத்தையும் நல்லா வெயிலில் காய வச்சு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதை நம்ம அரைச்சாச்சு. அவ்வளோதான், பிரியாணி மசாலா ரெடி. பாருங்கள், இது எவ்வளோ அழகாக பட்டு போல் அரைஞ்சிருக்குன்னு. இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம பேக் டு குக்கிங்க்கு போயிடலாம். இப்போ கொஞ்சமாக லெமன் ஜூஸ் ஆட் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது பட்டாணி கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. கேரட் 1 ஆட் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு பிளேட் போட்டு இதை கவர் பண்ணிடுங்க. இப்போ அந்த மசாலா கொதி வரத்துக்குள்ளே நம்ம தயிர் சட்னி எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம். ஒரு வெங்காயத்தை நறுக்கி போட்டு கொஞ்சமாக உப்பு போட்டு நல்லா கிளறி விடுங்க. உப்பு இருக்கிறதுனால சீக்கிரமாகவே வெங்காயம் தொலைண்டு போயிடும். இப்போ பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. துருவிய ஒரு கேரட் ஆட் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போது ஒரு பேக்கெட் தயிர் ஆட் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ கொஞ்சமாக சர்க்கரை ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது கொத்தமல்லியை ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா அவ்வளோதான், தயிர் சட்னி ரெடி. இப்போ நம்ம பிளேட்டை ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். ஸ்மெல் ரொம்ப சூப்பராக வருது. மசாலா ரெடி ஆயிடுச்சு. இப்போது இதில் நம்ம போட்டிருக்க சிக்கனை எடுத்து நம்ம தனியாக வச்சிடலாம். ஏன்னா இதுக்கப்புறம் நம்ம திரும்பியும் அரிசி போட்டு வேக வைக்கிறதுனால சிக்கன் வந்து பீஸாக கலட்டுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது.
இப்போது 2 லிட்டர் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ இது நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா 1/2 கிலோ பிரியாணி அரிசியை அதில் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ அதை நல்லா கிளறி விடுங்க. மசாலா நல்லா வற்றி போகிற அளவுக்கு நல்லா கிளறி விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மசாலா நல்லா வற்றி போச்சு. இந்த டயத்தில் தான் நம்ம வந்து தம் போடணும். இப்போ தம் போடுறதுக்கு ஒரு நியூஸ் பேப்பர் வச்சு அதுக்கு மேலே ஒரு பிளேட் வச்சு அதுக்கும் மேலே ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சு வைங்க. அவ்வளோதான், தம் போட்டாச்சு. இதை ஒரு 10 மினிட்ஸ் கழித்து நம்ம ரிமூவ் பண்ணி பார்க்கலாம். ஸ்மெல் ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. அவ்வளோதாங்க, கம்மண்டு சிக்கன் பிரியாணி ரெடி. இதை நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உடனே உங்கள் மொபைலை தேடி வரும். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.